மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், ஆர்எம்எஸ்எஸ் vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய வீடியோவில் வந்து ஒரு சின்ன இருமல் போக்கக்கூடிய ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவு கோகோனட் 1 கப்பு, 1 கப்பு பனங்கற்கண்டு, சுக்கு, மிளகு, 2 ஸ்பூன் வந்து நெய். கோகோனட் நல்லா வறுத்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் வறுத்துட்டு கொஞ்சம் ப்ரௌன் ஷேட் ஆகும். அதில் 1 கப்பு வந்து பனங்கற்கண்டை வந்து போட்டு நல்லா மிதமான இளம் சூட்டில் வந்து வறுத்துடணும். வறுத்த பிறகு லைட்டாக நல்லா ஒரு ஸ்வீட்டு தன்மை வந்து ஒரு சுவை மிகுந்த வாடை வரவும் அதில் வந்து ஏலக்காய் சுக்கை வந்து ஆட் பண்ணி லைட்டாக ஒரு நிமிஷம் வந்து வதக்கிட்டு நெய் 2 ஸ்பூன் ஊற்றி அதை வதக்கிட்டு இளம் சூட்டில் இருக்கும்போது இறக்கி குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் இருமல் வர்ற டயத்தில் வறட்டு இருமல் போக்கக்கூடிய ஒரு ஸ்வீட்டு சின்ன ரெசிபி தான். இதை எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக சாப்பிட்டோம்னா அந்த வறட்டு இருமல் கண்டினியூவாக வர்றது வந்து இந்த ஸ்வீட் ரெசிபி நம்ம சாப்பிட்றதுனால குறையுது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். 5 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் ரெசிபியை ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆர்எம்எஸ்எஸ் vlog ஒன்ஸ் அகெயின் தேங்க்யூ.